ஹாய் வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் பேரிங் சர்வீஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபேனை ரிமூவ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ஃபேனில் இருக்க 3 பிளேடையும் ரிமூவ் பண்ணிக்கணும். அதில் ஃபிக்ஸாக இருக்க கெப்பாசிட்டரு அப்படியே எல்லாத்தையும் கரெக்டாக ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஃபேனில் இருக்க பேரிங்கை ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அது எடுத்தால் தான் நம்மளால் வெளியே எடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு ஒயர் எல்லாத்தையும் அந்த ஹோல்ஸில் தள்ளி ஒயருக்கு எந்த டேமேஜும் ஆகாதபடி கரெக்டாக அதில் எடுத்துருங்க. இதுதான் பழைய ஃபேனோட பேரிங். இந்த பழைய ஃபேனோட பேரிங் டேமேஜ் ஆகிடுச்சுனால தான் உங்களுக்கு சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ நம்ம புது பேரிங்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு ப்ராப்பராக சவுண்டு இல்லாமல் சூப்பராக ஒரு சவுண்டு இல்லாமல் ஃபேன் சூப்பராக ஓடும். அதில் 2 பேரிங் இருக்குது. அது ஒன்று வந்து 6201 6202 2 பேரிங்கு. அது நம்ம கரெக்டாக அதுக்கு ஏற்றதாக நம்ம செட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா இதுதான் பேரிங் ஃபுல்லர். இதை வச்சு தான் நம்ம பழைய பேரிங் எப்படி ஃபேன் வந்து கைட்ட போகிறோன்னு பார்க்க போகிறோம். பேரிங் புல்லர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த பழைய பேரிங்கில் வச்சு கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்ட பிறகு அதை கரெக்டாக அந்த பேரிங்கில் செட் பண்ணிவிட்டு இந்த ஒரு கம்பி மாதிரி ஒன்று இருக்கும், அதை கரெக்டாக அந்த ஹோல்ஸில் விட்டு மேலே லூஸ் பண்ணணும், கீழே கரெக்டாக டைட் பண்ணணும். அதேமாதிரி பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா கீழே இருக்க பேரிங் அதோட கூட சேர்த்து வந்து ப்ராப்பராக மேலே வந்துடும். பேரிங் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் புது பேரிங் ஈஸியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதில் இதுதான் பழைய பேரிங்கு. இது ஸ்டக் ஆகிருந்தால தான் நமக்கு சவுண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ நம்ம இதில் புது பேரிங் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக சூப்பராக இப்போ ஃபேன் சத்தமே இல்லாமல் ஓடிடும். இப்போ 2வது பேரிங் கட்டணும். அது வந்து 6202. நம்ம ஃபஸ்ட்டு பேரிங் எப்படி ரிமூவ் பண்ணுமோ சேம் ப்ராசஸ் தான் செகண்ட் பேரிங்க்கும். இந்த 2வது புது பேரிங்கும் நம்ம இதில் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு அதில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலைன்னா சுற்றி வச்சு அடிச்சிங்கன்னா உள்ளே இறங்கிடும். அவ்வளோதான், நம்ம 2 பேரிங்கும் ஈஸியாக சர்வீஸ் பண்ணியாச்சு. இது 2 பேரிங் புதுசாக மாற்றிங்கன்னா ஃபேனில் நமக்கு இனிமேல் சத்தமே வராது. அதுக்கப்புறம் நம்ம பழைய ஃபேன் எப்படி ரிமூவ் பண்ணுமோ அதேமாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாட்டிக்கிங்கன்னா ஃபேன் சூப்பராக ஓடும்.